நம்ம இன்றைக்கி வந்து சோம்பேறி சிக்கன் செய்ய போகிறோங்க. பார்க்கலாம் வாங்க. வெங்காயத்தை அறுத்துக்கலாம். வெங்காயத்தை 4 பீஸ் போட்டு சின்ன சின்ன துண்டாக அறுத்து சாப்பரில் போட்டு சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டாச்சுங்க. இனி தக்காளி போடலாம். அப்படியே தக்காளி அரிஞ்சு சாப்பரில் போட்டுக்கலாங்க. நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லது. இருந்து தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி போட்ட வெங்காயம் போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது பிக்கிறத இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சுங்க. அடுத்தது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தேவையான அளவு. கருவேப்பிலைங்க. சிக்கன்லேயே மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு பரட்டியாச்சு. மறுபடியும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். மல்லித்தூள் 1 ஸ்பூன். 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சிக்கன் மசாலா 1 2 3. சீரகத்தூளுங்க அது ஒரு அரை ஸ்பூன். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ பேசிக்கலாம். நல்லா பெசரிக்கணும். அப்படியே பெசரிட்டு பெசரவே நல்லா மணக்குங்க. இஞ்சி பூண்டு வாசனை, மசாலா, வெங்காயம் எல்லாம் பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். பெசரிட்டு ஈரோடு ஸ்பெஷல் அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பில் வச்சுக்கலாங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். பெசரி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க, அடி பிடிச்சிடாம. வேணுன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லா நீயும் யூஸ் பண்ணுறேன். அது எவ்வளோ ஸ்பூன் சொல்லி தேவையான அப்புறம் அது கூட ஆட் பண்ணிக்குவேன். டேஸ்ட்டுக்கு பட்டர் போடுவேன். லைட்டாக நெய் போட்டுக்குவேன். பட்டர் இருந்தால் பட்டர் போட்டுக்கலாம், நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கலாம்.
இது வேகட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். மூடி போட்டு வைக்கலாம். அதுலேயே பாருங்கள் தண்ணி விட்டுருக்குது. இதுலேயே நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம், அப்படியே வெந்துடும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தண்ணி ஊற்றாமலே இருந்தாலே போதும். இதுலேயே நம்ம வேக விட்டு சிக்கனை எடுத்தோம்னா போதும். சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடும். அப்படியே வேகட்டுங்க. உப்பு இருக்குதான்னு லைட்டாக பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கு சிக்கன், நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் சோம்பேறி சிக்கன் ரெடி. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? நல்லா இருக்குதா மாமா? நல்லா இருக்குதுங்களா? நல்லா இருக்கு. உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.